வணக்கம், வெல்கம் டு சமையலும் மற்றதும். இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது அவல் உப்மா. இப்போ வாங்க நம்ம தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இங்கே 2 கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இதை 2 தடவை நல்லா கழுவி இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இதில் தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுறேன். பாருங்கள், 10 நிமிஷம் ஆச்சு. அவல் தண்ணியில் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த அவலை வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதில் இருந்த தண்ணியை நம்ம தனியாக எடுத்தாச்சு. பாருங்கள், அவல் நல்லா சாஃப்டாகவும் நல்லா உதிரியாகவும் இருக்குது. இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது செய்யறதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். இங்கே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதில் பாதி லெமன், பொடியாக கட் பண்ணின கொஞ்சமாக கொத்தமல்லி, நீள்வாக்கில் கட் பண்ணின 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம அவல் உப்புமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இப்போ இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இந்த உளுத்தம் பருப்பு ரொம்ப நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ இதோட 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிறேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் இதில் சேர்த்து வதக்கிடுறேன். இதில் பொடியாக கட் பண்ணின இஞ்சி இதில் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். இதில் பொடியாக கட் பண்ணின ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துடுறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துடுறேன். இப்போ இதில் ஊறின அவலை இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஊறின அவலை நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டு இப்போ இதில் பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லியை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ கடைசியாக பாதி லெமன் இதில் பிழிஞ்சு விட்டு இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். காலையில் நேரத்தில் டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க அவலை நல்லா கழுவி தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வர டைமில் அவல் நல்லா ஊறி இருக்கும். நீங்கள் உடனே
இது ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். இதை நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்டு இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம மதியமும் லஞ்ச் பாக்ஸ்லேயும் நம்ம இதை கொண்டு போகலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப நல்ல ஃப்ளேவரோட சூப்பரான டேஸ்ட்டில் அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.